அற்புத பலன்களை தரும் லலிதாம்பிகை நவரத்தின மாலை அகத்தியர் அருளியது அன்னை பராசக்தி நவநவமாக வடிவெடுக்கும் சமயங்களில் எல்லாம் தன் பக்தர்களுக்கு நல்லன யாவற்றையும் அள்ளித் தருவாள் என்கிறது தேவி பாகவத் அதற்கு உதாரணமாக நவராத்திரியின் போது நவதுர்கா வடிவினவளாக தோன்றி அம்பிகை அருள்வதை சொல்லலாம் அந்த தேவியை நவரத்ன மாலை சூட்டி ஆராதிக்கும் போது நாளும் கோளும் நன்மையே செய்யும் என்கின்றன புராணங்கள் எல்லோராலும் அப்படி நவரத்ன மாலையை அன்னைக்கு அணிவிப்பது சாத்தியமா அதற்காகவே நவமணிகளை கோர்த்தது போன்ற சொற்களால் பாடலாக அமைத்து அளித்துள்ளார் அகத்திய மாமுனிவர் சித்தர்கள் யாவரிலும் மேலான இந்த குருமுனியின் திருவாக்கில் மலர்ந்த திருமியச்சூர் திருத்தலத்தில்தான் இந்த துதி உருவானது என்கிறார்கள் ஒரு சமயம் அகத்தியருக்கு பல உபதேசங்கள் செய்த ஹயக்ரீவர் லலிதா சகஸ்கர நாமத்தின் பெருமையையும் அவருக்கு சொன்னார் அதனை கேட்ட அகத்தியர் அந்த துதியினை சொல்லி அம்பாளை வழிபட ஏற்ற தளம் எது என்பதை கூறிடுமாறு வேண்டினார் பூ உலகில் மனோன்மணி பீடத்தில் அம்பிகை லலிதையாக அருளும் திருமியச்சூர் திருத்தலத்திற்கு சென்று லலிதா சகஸ்கர நாமத்தினை கூறி வழிபடுமாறு சொன்னார் அயக்ரீவ பெருமான் அதன்படி திருமியச்சூர் தலத்தில் வந்து அன்னையின் ஆயிரம் திருநாமங்களைச் சொல்லி ஆராதித்தார் அகத்தியர் அப்போது லலிதா சகஸ்கர நாமம் முழுவதையும் சொல்வதன் பயனை பாமர மக்களும் பெற வேண்டும் என்பதற்காக எளிமையான துதி ஒன்றை ஏற்றினார் அதுவே லலிதா நவரத்ன மாலை இந்த துதியை தினமும் சொல்பவர் எல்லா வளமும் நலமும் பெற்று சிவசக்தியரின் அருளால் சிறப்புகள் யாவும் பெறுவதோடு ஒப்பற்ற நவரத்ன மணி போன்ற பிரகாசமான வாழ்வையும் அடைவர் என்பது அகத்தியரே அளித்துள்ள வாக்கு பலன் தரும் அபூர்வமானதும் எளிமையானதும் லலிதா மாலை துதியை சொல்லுங்கள் அன்னை லலிதா பரமேஸ்வரியின் அருளால் அனைத்து நலனும் உங்கள் வாழ்வில் வந்து சேரும் பாடலும் பாடலின் பொருளும் இந்த பாடலில் பார்ப்போம் ஞான கணேசா சரணம் சரணம் ஞானஸ்கந்தா சரணம் சரணம் ஞான சரணம் சரணம் ஞானானந்தா சரணம் சரணம் ஆக்கும் தொழில் ஐந்தரநாற்ற நலம் பூக்கும் நகையால் பால் சேர்க்கும் நவரத்தினமாலையினை காக்கும்யோம் லிதாம்பிகே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகே பாடலின் பொருள் ஐந்து கரங்களையும் நன்கு புரியும் நலம் பூக்கும் சிரிப்பினையுடைய புவனேஸ்வரியின் மேல் இயற்றப்படும் இந்த நவரத்ன மாலை நூல் நன்கு அமைய கணநாதன் கணநாயகனான யானை காக்குமே முதல் பாடல் வைரம் கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி பெற்றும் தெளியார் நிலையில் அவம் பெருகும் பிழையேன் தகுமோ பற்றும் வயிற படைவாள் வயிற பகைவார்கெ மனாக எடுத்தவளே வற்றாத சுனையே வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே பொருள் கற்க வேண்டிய நூட்கள் பலவும் கசடர கற்ற பின்னும் அப்படி கற்றவர் தெளிவு பெறவில்லையாம் உலக இன்பங்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு காட்டிற்கு சென்று அதுவே கதியாய் இருந்து கண்மூடி நெடுநாட்கள் பெருந்தவம் செய்து தவ வலிமை பெற்றவர்களும் தெளிவு பெறவில்லையாம் அவர்கள் நிலையே இருக்க மிக தாழ்ந்த பிழைகள் பலவும் புரியும் சாதாரண மக்களாகிய நம் நிலைமையை சொல்லவா வேண்டும் ஏதாவது பேசவும் முடியுமோ வைரத்தால் செய்த படைவாளினை மிக்க வலிமை மிக்க பகைவர்களுக்கு யமனாக பற்றி எடுத்தவளே அடியவர்களுக்கு என்றும் வற்றாத சுனையைப் போல் அருள் புரிபவளே மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே இரண்டாவது பாடல் நீலம் முதலே சரணம் சரணம் கொள கிளியே சரணம் சரணம் குன்றாத ஒளி குவையே சரணம் நீளத்திருமே நினைவாய் நினைவற்றெழிய நின்றே குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் பொருள் மூலாதாரம் எனும் சக்கரத்தில் ஒளிரும் குண்டலினி எனும் தீயே சரணம் சரணம் முடிவும் முதலும் ஆனவளே முடிவும் முதலும் மற்றவளே சரணம் சரணம் அழகிய கிளியே சரணம் சரணம் என்றும் குறையாத ஒளி கூட்டமே சரணம் உன்னுடைய நீல திருமேனியையே தியானித்து மற்ற நினைவுகளே இன்றி அடியேன் நின்றேன் பாலா திரிபுர சுந்தரி என்னும் வாழை குமரியே என் முன் வருவாய் வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே மூன்றாவது பாடல் முத்து முத்தே தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம் வித்தே விளைவே சரணம் சரணம் வேதாந்த நிவாசினியே சரணம் தத்தேரிய நான் தனையன் தாய்னி சகாதவரம் தரவே வருவாய் மத்தேருதற்கினை வாழ்வடையேன் மதாஜயவோம் லலிதாம்பிகையே பாடல் பொருள் முப்பெரும் தேவர்களும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழில்களும் குறைவரச் செய்யும் வண்ணம் அவர்களுக்கு அருளும் முதல்வியே சரணம் எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் விதையானவளே அந்த விதையிலிருந்து விளைந்த எல்லாமும் எல்லாரும் ஆனவளே சரணம் சரணம் வேதங்களின் முடிவான வேதாந்தமாம் உபநிடதங்களில் நிலைத்து வாழ்பவளே உன்னிடம் தஞ்சம் என்று அடைந்த நான் உன் மகன் நீ என் தாய் என்றும் அழியாத வரத்தை எனக்கு அருள்வாய் மத்தில் அகப்பட்ட தயிரை போல் நான் அங்கும் இங்குமாக அலையும் வாழ்வை அடையாமல் என்றும் அழியாத வாழ்வை அருள்வாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே தத்தேறிய நான் உன்னிடம் தத்தாக வந்த நான் தஞ்சமாக வந்த நான் நான்காவது பாடல் பவளம் மேடை சிந்தை நிறம் பவளம் பொழி பாரோர் தேன் பொழிலா மீது செய்தவள் யாரோ எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் என்னுபவர் கருள் என்னம் மிகுந்தாள் மந்திர வேதமய பொருளானாள் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே பாடல் பொருள் அந்திவானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிரம்பும்படி மகிழும்படி வளம் பொழிந்து இந்த உலகத்தை ஒரு தேன் காடாக இங்கே செய்தவள் யாரோ அன்னையே என் தந்தையாம் இறைவரின் இடப்பாக்கத்திலும் அவர் தம் மனத்திலும் என் மனதிலும் இருப்பாள் அவளை எப்போதும் எண்ணுபவர்களுக்கும் என்றும் அருளும் எண்ணம் மிகுதியாக கொண்டாள் மந்திரங்கள் வேதங்கள் இவற்றின் உட்பொருளாவாள் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே ஐந்தாவது பாடல் மாணிக்கம் கதிய நவளே கருத கிடையா களையானவளே பூன கிடையா பொலிவானவளே புனைய கிடையா புதுமை தவளே நாணி திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நான் மனை ஒளி கதிரே தாம்பிகையே பாடல் பொருள் எளிதில் காண கிடைக்காத நற்கதி ஆனவளே எண்ணத்தில் எளிதில் கருத முடியாத கலை வடிவானவளே அனைவர்க்கும் அரிதான அணிவதற்கு அரிதான அழகு அணியானவளே கற்பனைக்கும் எட்டாத புதுமையானவளே இவற்றையெல்லாம் செய்ய முயன்று முடியாமல் தம் குறைபாட்டை எண்ணி நாணி உன் திருநாமங்களையும் உன் துதிகளையும் யார் நவிலவில்லையோ அவர்களை நாடாதவளே மாணிக்கத்தின் ஒளிக்கதிரானவளே வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே பாடல் ஆறு மரகதம் மரகத வடிவே சரணம் சரணம் சுரபதி பணிய திகள் வாய் சரணம் சுதிஜதில் ஐயமே இசையே சரணம் அரகர சிவ என்றடியவர் குழும அவர் அருள் பேர அருள் அமுதே சரணம் வரணவநிதியே சரணம் சரணம் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே பாடலின் பொருள் அச்சை மரகத உருவுடையவளே சரணம் சரணம் தேன் பொழியும் திருவடிகளை உடையவளே சரணம் சரணம் தேவர் தலைவன் உன் பாதங்களை பணிய திகழ்ந்திருப்பாய் சரணம் சரணம் சுதி ஜதி லயம் போன்ற இசை உறுப்புக்களாய் இசை வடிவானவளே சரணம் ஹர ஹர சிவ என்று அடியவர் பாடிக்கொண்டு குழும அவர்கள் இறைவனின் அருள் பெரும்படி அருள் புரியும் அமுதானவளே சரணம் ஒன்பது வித செல்வங்கள் ஆனவளே சரணம் சரணம் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே பாடல் ஏழு கோமேதகம் பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாத பயன் குன்றாவரமும் தீமேலிடினோம் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழியும் தீரமும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே மாமேருவிலே மாதா பாடலின் பொருள் பூமியில் பிறந்த நான் புரியும் எல்லா செயல்களும் எந்தவித குறைகளும் இல்லாமல் எல்லா பயன்களும் குறைவின்றி கிடைக்கும் வரமும் தீயிலிட்டு பொசுக்கினாலும் ஜெயசக்தி என்று உன் அருளில் உறுதி கொண்டு அடியேன் சொல்லும் வீரமும் தாயே நீ வந்து தருவாய் கோமே தகமே குளிர்வான் நிலவே குழலை போல் இனிய வாய் வாய்மொழியை கொண்டவளே மாமேறு மலையில் வாழும் கிளியே மாதா லலிதாம்பிகையே உடல் எட்டு பதும ராகம் புஷ்பராகம் ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராக வாணி சாம்பவி சந்திர ராணி அஞ்சனமேணி அலங்கிருத பூரணி அமிர்த நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு மேரு வாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே பாடலின் பொருள் இன்பம் அருள்பவளே இன்ப வடிவே அழகிய கண்கள் உடையவளே பதும ராகத்தின் ஒளியில் நிறைந்தவளே அம்மா நிலையில்லா மனநோய்களை நீக்குபவளே அனைத்து கலைகளையும் அறிந்தவளே சம்புவின் சக்தியே நிலவை அணிந்தவளே தலைவியே கருநிற திருமேனியை கொண்டவளே எல்லாவித அணிகலன்களும் அணிந்திருப்பவளே மரணமில்லா பெருவாழ்வின் உருவே என்றும் மங்களகரமானவளே அழகிய மேருமலை சிகரத்தில் நிலைத்து வசிப்பவளே மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே பாடல் ஒன்பது வைடூரியம் வினை மனம் மருளப்பறையாரொளி விதால் நிலையற்றெலி ஏன் முடிய தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய் அலைவற்ற செய்வற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ்வை டூரியமே மலையத்துவசன் மகளே வருவாய் மதா ஜெயவோம் லலிதாம்பிகையே பாடலின் பொருள் நான் செய்த முன்வினை பயன்களோ வலையை ஒத்தது என் மனமோ மானை போன்றது அந்த மான் மருளும்படி அறையும் பறை போன்றவை உலக இன்ப துன்பங்கள் இப்படி வினை வயப்பட்டு இன்ப துன்பங்களால் அலைகழிக்கப்பட்டு கழிக்கப்பட்டு மானை போல் என் மனம் நிலையற்று எளியேன் அழிந்து போகலாமோ இது தகுமோ இவையெல்லாம் தூளாகப் போகும்படி வரம் தருவாய் அலைவற்று அசைவற்று இறை அனுபவம் பெறும் அடியார்களின் திருமுடியில் வாழும் வைடூரியமே மலையத்துவச பாண்டியன் மகளே மீனாட்சியே வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே இந்த பாடலின் பயன் எவர் இசைவாய் லலிதா சக்தி எல்லாம் அடைவார் சிவரத்

செவ்வாய்க்கிழமையிலும் வளர்பிறை பஞ்சமி ஆகிய எல்லா நாட்களிலும் பாடலாம் எல்லா அம்மன்களுக்கும் உகந்த பாடல் நாமும் பாடி அன்னையின் அருளை பெறுவோம் நன்றி வணக்கம்